Dear students, welcome back to next video lesson on chromosomal basis of inheritance. This is part 5. In this video we will learn about recombination and about genetic mapping. So let's start. Okay, so as you know that crossing over results in the formation of new combination of characters in an organism which are called as recombinant. So because of crossing over, crossing over nadakkaradunala new combination produce agudhu, and that new combination irukra organism we call recombinant, right? So in this segment of DNA are broken and recombined. Segment of DNA when they broken and recombine to produce recombination of alleles, and this process is called recombination. So ninga enna purinjikkanuna in the diagram parenga 3.12 pakkathula kodutha diagram, right? So if you see here grand section koduthirukku, one no crossing over, innonla and crossing over nu kaamichirukku. So no crossing over la paathona sister chromatids piriyadhukku apram each chromatid irukku illaya, chromatid 1 2, 3 and 4. These four chromatids are exactly like their parents. So these are parental type. There is no crossing over. They all are parental type. Right? Adhe pakkathula namma paathona there is a crossing over. So you see this chiasma is formed, and from the chiasma there is a broken. Seriya, DNA gets broken and then recombine, yeah, DNA vandu odaiyudhu, yeah, if you see this sector, seriya, and the sector namu paathona, the area paathona, odanji marubadiyum reform aagudhu, yeah, and because of this broken and recombining, seriya, new combination of alleles are formed. For example, namu first paathona, they are parental type, yeah, first vandu parental type, second and third paathona, number 2 and number 3 paathona, both are recombinant. And fourth one, the again parental type. Okay, so because of crossing over and because of breaking and reformation of or recombination of the DNA segment, you get new combination of alleles. Yeah, alleles combination marubadiyum varudhu. For example, on the first la indha rendu compare panni paathona idhu vandu recessive and recessive parental type, ingiyum adhe maadhiri recessive and recessive a irukku. சரியா, அடுத்ததும் வந்து ரெசசிவ் அண்ட் ரெசசிவ் இருக்குது, அப்படியே இருக்குது, ரைட்டா? பட் நம்ம இங்கே கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா இது ரெசசிவ், இது டாமினண்ட்டாக இருக்குது, ரைட்? ரெசசிவ் okay. So next to the paathona, first one is recessive, second one is dominant, again first one is dominant, next is recessive, and then dominant, dominant, yeah. So when you compare these two, in the chromatid la vandu or recessive allele nu irukku, or dominant allele irukku, whereas nama idhe equal ah nama pakkathula irukka chromatid ku compare pannona, either they have either recessive allele, both alleles are recessive, or both alleles are dominant. So in this neither A and B la paathum paathona there is a recombination of chromatid nadandirukku, yeah, and that process, that is of breaking segment of DNA vandu odairadum, seriya, DNA segment or part of DNA segment or part ennala aganum break aganum, then
recombine aganum beta ipdi nadandhudna that process we will known as recombination right and recombination give you new combination of allele yeah? New combination of alleles form ago new combination beta okay then let's go to next slide okay so recombination solumbode like the previous slide nama paathom laya the dna break aagi marubadi rejoin agudhu but indha maadhiri first the person to give you the idea that how it breaks and how it recombine seri eppadi odanju eppadi vandha serudhu andha idea kuduthadhu vande robin holiday seriya robin holiday andha idea kuduthaare and he published his paper on recombination in 1964 சரியா 1964 தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறாரு இல்லையா ஸோ ஹாலிடே வந்து எப்படி வந்து ஒரு டிஎன்ஏ ஹைப்ரிட் ஆகுது சரி அந்த ஹைப்ரிட் பற்றி வந்து ஒரு விவரமாக வந்து டீட்டெயிலாக வந்து ஒரு கான்செப்ட் வந்து நமக்கு புரிய வைக்கிறாரு ரைட்டா ஸோ ஹாலிடே வாஸ் பார்ன் 1932 அண்ட் ஹீ டைட் இன் 2014 ஸோ யூ கேன் திங்க் யூ கேன் நோ தட் வெரி ரீசன்ட்லி சிக்ஸ் இயர்ஸ் பேக் வி லாஸ்ட் டைம் இல்லையா ரைட்டா ஸோ இஸ் வெரி ரீசன்ட் ஓகே அண்ட் ஹாலிடே கொடுத்த மாடல் இருக்கு இல்லையா தட் வி கால் ஹாலிடே மாடல் Right, a holiday model is very much famous and most accepted model for DNA recombination. So just remember that holiday model is the most, sorry, or most accepted or widely accepted model for DNA recombination. Okay, let's see in detail that how holiday model works. Okay, before understanding that how holiday model works, sorry, what we have to understand that. நம்ம பேசுறது வந்து பிட்வீன் டூ ஹோமோலாகஸ் டிஎன்ஏ மாலிக்யூல் இல்லையா ஹோமோலாகஸ் டிஎன்ஏ மாலிக்யூல் சொல்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது சரி ஹோமோலாகஸ் வென் வி சே ரைட்டா ஸோ ஆக்சுவலி என்னால் ட்ரை டு பேசிக்லி அண்டர்ஸ்டாண்ட் தட் இதுக்குள்ளே டிஎன்ஏ இருக்குது இல்லையா டிஎன்ஏ இஸ் டைட்லி பேக்ட் ஸோ டிஎன்ஏ இங்கே இருக்குது உள்ள இருக்க உள்ள டிஎன்ஏ இருக்குது ரைட் ஸோ ஹியர் வி ஹாவ் டிஎன்ஏ ரைட் அண்ட் அதே மாதிரி இங்கேயும் டிஎன்ஏ இருக்குது இல்லையா And yeah, definitely they are tightly packed because of histone. So yeah, packed DNA da. But for our understanding that how these things are happening, adhanaala nama just making you a small figure. So yeah, so how it's happening. Yeah, ingiyum irukku. Neenga enala purinjikkanum, adhu important. So yeah, adhe maadhiri ingiyum irukku. Right? Okay. அண்ட் இந்த ஃபிகர் நம்ம பார்க்குறது வந்து இந்த ரெண்டு செக்மெண்ட் பற்றி தான் நம்ம பார்க்குறோம் ரைட்டா இந்த செக்மெண்ட் பற்றி தான் நம்ம பார்க்குறோம் ரைட்டா அண்ட் தீஸ் ஆர் ஹோமோலாகஸ் டிஎன்ஏ இல்லையா ஹோமோலாகஸ் டிஎன்ஏ சொல்ல போது என்ன புரிஞ்சுக்கணும்னா ஆக்சுவலி பிஃபோர் ஜி டு ஃபேஸ் வர்றதுக்கு முன்னாடி சரியா ஒரு சிங்கிளாக தானே இருக்கும் இது இருக்காது இல்லையா இது சிஸ்டர் குரோமாட்டிட் ஸோ இது சிங்கிள் குரோமாட்டிட் ஒரு சிங்கிள் குரோமாட்டிட் தான் இருக்கும் ரைட்டா இதுவும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் குரோமாட்டிட் தான் இருக்கும் அப்படி தானே கரெக்ட் தானே ரைட் ஓகே அண்ட் வி ஆல்சோ ஸ்போக் தட் இதில் வந்து இந்த ரெண்டு குரோமாட்டிட் இருக்கு இல்லையா தட்ஸ் ஒன் ஆஃப் த குரோமாட்டிட் இஸ் ஃப்ரம் பேரண்ட் த அதர் குரோமா தட் பெட்டர்னல் பேரண்ட் அதர் ஒன் இஸ் ஃப்ரம் மெட்டர்னல் பேரண்ட் ஒன்று அப்பாட்டிருந்தும் இன்னொன்று அம்மாட்டிருந்தும் நமக்கு கிடச்சிருக்கு ரைட்டா அண்ட் எஸ் ஃபேஸ் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஆஃப்டர் கிராசிங் எஸ் ஃபேஸ் சரியா எஸ் ஃபேஸ் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஒன் ஆஃப் த குரோமாட்டிட் இல்லையா ஒரு குரோமாட்டிட் வந்து இன்னும் டியூ டு டிஎன்ஏ சிந்தசிஸ் இன்னும் ஒன்று வந்து காப்பி பண்ண டூப்ளிகேட் பண்ணுது இல்லையா ஸோ தட்ஸ் டூப்ளிகேஷன் ஸோ இந்த செக்மெண்ட்டில் என்ன இருக்கோ அதே தான் இந்த செக்மெண்ட்லேயும் இருக்குது எக்ஸாக்ட்லி ரைட்டா அதே மாதிரி அடுத்த குரோமாட்டிலேயும் இந்த செக்மெண்ட்டில் என்ன இருக்கோ அதே தான் இந்த செக்மெண்ட்லேயும் இருக்குது இது உங்களுக்கு கிளியர் ரைட்டா இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிடணுன்னா லெட் மீ சேஞ்ச் தி கலர் டு மேக் யூ அண்டர்ஸ்டாண்ட் ஓகே இப்போ இந்த பார்ட் இருக்கு இல்லையா சின்ஸ் வி ஆர் டாக்கிங் அபவுட் திஸ் பார்ட் சரியா இப்போ இந்த பார்ட்டில் இருக்க டிஎன்ஏ இருக்குது இல்லையா இங்கே பார்த்தீங்கன்னா அலீல் ஸ்மால் ஏ அண்ட் ஸ்மால் பி போட்டிருக்கு இங்கே வந்து கேபிட்டல் ஏ கேபிட்டல் பி போட்டிருக்கு இல்லையா அண்ட் வி ஆல்சோ நோ தட் அலீல் சொல்லும்போது இஸ் அ என்ன சொல்லுவாங்க கான்ட்ராஸ்டிங் கேரக்டர் இல்லையா கான்ட்ராஸ்டிங் கேரக்டர் ஃபார் சேம் ஜீன் சரியா ஒரே ஜீனுக்கு கான்ட்ராஸ்டிங் கேரக்டர் ஸோ சீக்வன்ஸ் இருக்குது இல்லையா டிஎன்ஏ சீக்வன்ஸ் நம்ம இங்கே எடுத்து பார்த்தோன்னா சரியா இங்கேருந்து இங்கே எடுத்து பார்த்தோன்னா
அதேமாதிரி அடுத்த குரோமாட்டிட்லேயும் வந்து ஒரு சீக்வன்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோன்னா தே வில் பி மோரால்லெஸ் சேம். சரியா, த டிஎன்ஏ சீக்வன்ஸ் வில் பி மோரால்லெஸ் சேம். வில் பி மோர் ஆர் லெஸ் சேம், சேமாக தான் இருக்கும் பேட்டா. பட் ஏன் லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, பிகாஸ் தி ஆர் எலீஸ். எலீஸ் சொல்லும் போது ஏதாச்சும் ஒரு நியூக்ளியோடைடு ஒரு ரெண்டு நியூக்ளியோடைடு வந்து வித்தியாசமாக இருக்கும். அண்ட் அந்த வித்தியாசம் தான் வந்து நம்மளுக்கு ரெண்டு கேரக்டரை ஃபினோடைப்பே காட்டுது இல்லையா. நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைட் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் த ஹைட் ஆஃப் த பிளான்ட். சரியா, ஹைட் ஆஃப் த பிளான்ட் பார்க்கும்போது நம்ம ஜிப்ரலின் பற்றி பார்த்தோம் இல்லையா. ஜிப்ரலின் ப்ரொடியூஸ் பண்ணுற என்சைம்ஸில் வந்து டிஃபெக்ட் இருக்கும் பார்த்தோம் இல்லையா. ஸோ அங்கே ஒரு நியூக்ளியோடைடோட டிஃபெக்ட்னால தான் அந்த மொத்த சேஞ்ச் ஃபினோடைப்பே நடக்குது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த ரெண்டு குரோமாட்டிட் இருக்கு இல்லையா, நான் சிஸ்டர் குரோமாட்டிட்ஸு. இந்த நான் சிஸ்டர் குரோமாட்டிட்ஸில் இருக்கிற சீக்வன்ஸும் வந்து மோரலெஸ் சேமாக தான் இருக்கும். பட் சின்ஸ் தே ஆர் அலீல்ஸ், சரியா, அதனால் வந்து லைட் ஒன் நியூக்ளியோடைட் ஆர் ரெண்டு நியூக்ளியோடைட் டிஃப்ரென்ஸாக இருக்கும். சரியா, அண்ட் யூ ஆல்சோ நோ பேஸ் பேரிங் இல்லை. பேஸ் பேரிங் உங்களுக்கு தெரியும். பேஸ் பேரிங் சொல்லும் போது யூ நோ தட் ஏ பேஸ் வித் டி அண்ட் ஜி பேஸ் வித் சி. சரியா, ஸோ இங்கே சீக்வன்ஸ் இருக்குது இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மெட்டர்னல் குரோமாட்டிடில் என்ன சீக்வன்ஸ் இருக்கோ, சரியா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏடிஜிசி இருக்க வச்சுக்கோங்க, ரைட்டா ரைட்டா. ஸோ இங்கே இதே டயக்ராமை நான் கொஞ்சம் இங்கே புரியறதுக்காக என்ன கொண்டு வர, ரைட்டா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே ஏடிஜிசி இருக்க வச்சுக்கோங்க, ரைட்டா, அண்ட் ஏ பேர் வித் T, T pair with A, G pair with C, and C pair with G. Right? So, since we are talking that these both are same, so அதனால வந்து இங்கேயும் எப்படி இருக்குனா, A, T, G, C இருக்கும். அதே மாதிரி T, A, C, G இருக்கும். So, இது புரியுதா உங்களுக்கு? So, combination same இருக்கும், sequence same இருக்கும். பட் மேபி ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து சேஞ்சஸ் இருக்கலாம், ரைட்டா, பிகாஸ் தே ஆர் அலீல்ஸ். அலீல்ஸ் சொல்கிறதுனால கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம், சில இடத்துல இருக்கலாம், ரைட்டா. ஸோ இந்த பேசிக் கான்செப்டோட லெட் ஸ்டார்ட் அண்ட் சி தட் ஹவு திங்ஸ் ஆர் ஹேப்பனிங், ரைட்டா. ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்ன நமக்கு தெரியும், தட் வென் தே ஆர் கோயிங் டு கிராசிங் ஓவர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஹோமோலாகஸ் டிஎன்ஏ மாலிக்யூல்ஸ் கம்ஸ் சைட் பை சைட் அண்ட் தே டூ பேரிங் இல்லையா. பேரிங் பண்ணுவோம் இல்லையா, சைட் பை சைட் வித் தேர் டூப்ளிகேட்டட் காப்பீஸ், சரியா, ஆஃப் டிஎன்ஏ இல்லையா. அது வந்து வந்து பேர் பண்ணுவோம், ரைட்டா. ஸோ பேரிங்க்கு அப்புறம் என்ன நடக்கும், ஆஃப்டர் பேரிங் ஹேப்பன்ஸ், பேரிங் நடந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, தெர் இஸ் அ ஃபார்மேஷன் ஆஃப் அ நிக், சரியா, ஆர் கட். அண்ட் தேட் ஹேப்பன்ஸ் பிகாஸ் ஆஃப் என்சைம் எண்டோநியூக்ளியஸ். சரியா, எண்டோநியூக்ளியஸ் சொல்கிற என்சைம் வந்துட்டு ஒரு கட் ஃபார்ம் பண்ணுவோம், சரியா. அந்த கட்டிங் இருக்கு இல்லையா, என்சோநியூக்ளியஸோட கட்டிங் இருக்கு இல்லையா. இஃப் யூ ரிமெம்பர் பேக் டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா, டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், தெர் இஸ் அ ஒரு பென்டோ சுகர் இருக்கும், ரைட்டா, தெர் இஸ் அ பென்டோ சுகர், ரைட்டா, அண்ட் பென்டோ சுகர் வச்சுக்கலாம், சரியா, அண்ட் பென்டோ சுகர் கூட வந்து இதை நான் எஸ் போட்டுக்கிறேன், சரியா, பென்டோ சுகர், சரியா. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஃபாஸ்ஃபேட் இருக்கும், ரைட்டா, அண்ட் ஒரு நைட்ரஜன் இருக்கும், ரைட்டா. அதே மாதிரி அந்த நைட்ரஜன் வந்து பக்கத்தில் இருக்க ஒரு நைட்ரஜன் கூட, நைட்ரஜன் பேஸ் கூட பேரிங்காக இருக்கும். இஃப் ஏஆ இருந்துச்சுன்னா டபுள் பாண்ட் இருக்கும், ஏடி இருந்துச்சுன்னா, ஜிசி இருந்துச்சுன்னா ட்ரிபிள் பாண்டாக இருக்கும், ரைட்டா. அண்ட் தே அகேன் தே பாயிண்ட் வித் அதர் சுகர் மாலிக்யூல், இன்னொரு சுகர் மாலிக்யூல் கூட பைண்டடாக இருக்கும். அண்ட் அது வந்து மறுபடியும் வந்து ஃபாஸ்பரஸ் கூட பைண்டாக இருக்கும் இல்லையா. அண்ட் இதே தான் வந்து நடந்துகிட்ருக்கும் ரிப்பீட்டட்லி இல்லையா. இங்கே ஒரு ஃபாஸ்பரஸ் வரும், ரைட்டா, அண்ட் தென் அகெயின் தேர் சுகர். Again, or phosphorus and nitrogen, right? And then again phosphorus. So these things keep on happening, right? And happening illaya. Okay, so you get DNA. This is a rough structure just for our understanding. Detail neenga biomolecule chapter revise panninga na adla irukum illaya.
ஸோ ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகுது, ரைட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஆஃப்டர் தி கம் டு பேரிங், சரியா, ஹோமோலோகஸ் குரோமோசோம் பேர் பண்ண ஸ்டார்ட் ஆகிறதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, திஸ் எண்டோநியூக்ளியஸ் அண்ட் எண்டோநியூக்ளியஸ் மேக்ஸ் கிரியேட்ஸ் அ நிக், சரியா. ஸோ எண்டோநியூக்ளியஸோட ஜாப் பார்க்கறதுக்கு முன்னாடி லெட்ஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் டிஎன்ஏட ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்ததுன்னு இருக்கும்னு நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் குட்டி ரிவிஷன் பண்ணலாம் இல்லையா. ஸோ யூ நோ தட் தே கண்டெயின் சுகர், சரியா, சுகர் இருக்கும். அண்ட் சுகருக்கு அப்புறம் வந்துட்டு பென்ட்ரோ சுகர் அஃப்கோர்ஸ், தென் நைட்ரஜன் இருக்கும். அண்ட் தென் வந்து டிபெண்டிங் அப்பான் இஃப் ஏ அண்ட் டி இருந்துச்சுன்னா டபுள் பாண்ட், அண்ட் ஜிஆர்சி இருந்துச்சுன்னா ட்ரிபிள் பாண்ட் ஆஃப் ஹைட்ரஜன் இருக்கும் இல்லையா. தென் அகேன் வி ஹேவ் சுகர், அண்ட் சுகருக்கு அப்புறம் வந்து தேர் இஸ் எ ஃபாஸ்பரஸ், சரி. அதே மாதிரி இங்கேயும் ஃபாஸ்பரஸ் இருக்கும், ரைட்டா. அண்ட் ஃபாஸ்பரஸ் டைஃபாஸ்பேட் பாண்ட் ஃபார்ம் பண்ணும், அண்ட் இது இப்படியே போய்கிட்டே இருக்கும் இல்லையா. அகெயின் மேபி த்ரீ ஆர் டூ வாட் எவர் இருக்கும் இல்லையா. அண்ட் டைசல்ஃபைட் லிங்கேஜ் ஆர் டைசல்ஃபைட் சாரி டைஃபாஸ்பைட் பாண்ட் வந்துட்டு இருந்துக்கிட்டே இருக்கும், ரைட்டா. அகெயின் ஃபாஸ்பரஸ் சரியா, அண்ட் சுகர், தென் நைட்ரோஜன், தென் பைன்ஸ் வித் நைட்ரோஜன், தென் அகெயின் சுகர், தென் ஃபாஸ்பரஸ், அண்ட் திஸ் திங்ஸ் கீப்ஸ் ஆன் ஹேப்பனிங். ஸோ எண்டோநியூக்ளியஸோட ஜாப் என்னென்னா, தே பிரேக்ஸ் தி ஃபாஸ்பேட் பாண்ட்ஸ் இருக்குல்ல, நடுவில் ஃபாஸ்பரஸ் ஃபாஸ்பரஸ் நடுவில் பாண்ட்ஸ் வந்து பிரேக் பண்ணும், சரியா. அண்ட் பிகாஸ் தே பிரேக் தி கிரியேட்ஸ் அ நெக், சரியா, நெக் ஆர் ஒரு கட் வந்து ஒரு ஓப்பன் வந்து ஓப்பனிங் வந்து கிரியேட் பண்ணும், ரைட்டா. ஸோ தெர் இஸ் அன் ஓப்பனிங், ஸோ ஒரு ஓப்பனிங் இஸ் கிரியேட்டட் அண்ட் தட் கிரியேட்டட் பிகாஸ் ஆஃப் எண்டோநியூக்ளியஸ், சரியா. எண்டோநியூக்ளியஸ் சொல்கிறது வந்து தெர் ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம்ஸ் வந்து எண்டோநியூக்ளியஸ் எக்ஸோநியூக்ளியஸை பிரிக்கலாம். இஃப் யூ டாக்கிங் அபவுட் அன் என்சைம் விச் கட் பிட்வீன் த சீக்வன்ஸ் இல்லையா, ஒரு நம்ம ஒரு சீக்வன்ஸ் எந்த சீக்வன்ஸ் நம்ம பார்க்குறோமோ அந்த சீக்வன்ஸ்க்கு நடுவில் உள்ளே வந்து எண்டோ அவங்களுக்கு தெரியும் இல்லையா. ஸோ உள்ளே கட் பண்ணிச்சுன்னா தட் வீ கன்சிடர்ஸ் எண்டோநியூக்ளியஸ், சரியா. வெளியே கட் பண்ணிச்சுன்னா வீ கன்சிடர்ஸ் எக்ஸோநியூக்ளியஸ், சரியா. ஸோ எண்டோநியூக்ளியஸ் எக்ஸோநியூக்ளியஸோட ரோல் வந்து நீங்கள் வந்து பயோடெக்னாலஜி படிக்கும் போது ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நீங்கள் மறுபடியும் படிப்பீங்க, சரியா. ஸோ இங்கே நம்மளுக்கு அவ்வளோ டீட்டெயில் இப்போதைக்கு தேவையில்லை. ஸோ ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் தட் எண்டோநியூக்ளியஸ் இஸ் எ ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் தெரிய ஜஸ்ட் கட்ஸ் தி டிஎன்ஏ. ஸோ டிஎன்ஏ கட் பண்ணுறதுனால யூ நிக் இஸ் ஃபார்ம் இல்லையா, ஒரு நிக் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, ரைட்டா. ஸோ ஓகே, தென் அப்புறம் என்ன ஆகும், அப்புறம் என்ன ஆகும்னா, சி அப்புறம் இதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, ஒன் ஆஃப் த ஸ்டாண்ட், சரியா, ஒன் ஆஃப் த ஸ்டாண்ட் வில் ஸ்டார்ட் என்டரிங் டு தி அதர் பார்ட் இல்லையா, அதர் குரோமாட்டிட் கூட வந்துட்டு மெர்ஜ் ஆகிறதுக்கு இனிஷியேட் ஆகும் இல்லையா. ஸோ த கட் ஸ்டாண்ட் க்ராசஸ் அண்ட் ஜாயின்ஸ் இல்லையா, இது க்ராஸ் பண்ணும் அண்ட் ஜாயின்ஸ் பண்ணும், சரியா. தி ஹோமோலாகஸ் ஸ்டாண்ட், ஹோமோலாகஸ் ஸ்டாண்ட் இருக்குது இல்லையா, பேரலி ஹோமோஸ்டாக ஸ்டாண்ட் இருந்துச்சு, அதில் கூட கட் ஆகி ஜாயின் பண்ண ட்ரை பண்ணும், சரியா. ஸோ சி த சேம் திங் இங்கே சாய்ஸ் பண்ண குரோமோசோமை பார்க்கும்போது உங்கள் சாய்ஸ்மாக தெரியுது இல்லையா. ஸோ சிமி திங் நீங்கள் டிஎன்ஏ கூட டேரக்டாக டிஎன்ஏ பார்க்கும்போது யூ சி அ க்ராஸ், சரியா, அந்த க்ராஸ் இருக்கு இல்லையா, தட் க்ராஸ், சரியா. திஸ் க்ராஸ் இஸ் நோன் ஆஸ் ஹாலிடே ஜங்ஷன், சரியா. ஸோ இப்போ ஹாலிடே ஜங்ஷன் சொல்லும்போது, சரியா, ஹாலிடே ஜங்ஷன் சொல்லும்போது திஸ் ஜங்ஷன் இஸ் மேட் அப் ஆஃப் டூ டிஃப்ரெண்ட் டிஎன்ஏ ஃப்ரம் டூ டிஃப்ரெண்ட் நான் சிஸ்டர் குரோமாட்டிட் இல்லையா, நான் சிஸ்டர் குரோமாட்டிட்டுடைய டிஎன்ஏ இருக்குது இல்லையா, அந்த டிஎன்ஏ வந்து ஒன்றுக்கு ஒன்று மேலே வந்து க்ராஸ் பண்ணும், ரைட்டா. அண்ட் தேட் க்ராஸ் பண்ணுற ஜங்ஷன் இருக்கு இல்லையா, தட் ஜங்ஷன் வி கன்சிடர் ஆஸ் அ ஹாலிடேஸ் ஜங்ஷன் ஆர் ஹாலிடே ஸ்ட்ரக்சர், சரியா. ஸோ த கட் ஸ்டாண்ட்ஸ் க்ராசஸ் தி ஜாயின் அண்ட் ஹோமோலாகஸ் ஸ்டாண்ட்ஸ் ஃபார்மிங் தி ஹாலிடே ஸ்ட்ரக்சர் ஆர் ஹாலிடே ஜங்ஷன், சரியா. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, சரியா. அதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா வந்து ஸ்ட்ராண்ட் இன்வேஷன், சரியா. இதுக்கு நம்ம என்ன இந்த ப்ராசஸ் என்ன சொல்லுவோம்னா ஸ்ட்ராண்ட் இன்வேஷன், அண்ட் பிகாஸ் ஆஃப் ஸ்ட்ராண்ட் இன்வேஷன் ஹாலிடே ஜங்ஷன் இஸ் ஃபார்ம், சரியா. ஸ்ட்ராண்ட் இன்வேஷன், சரியா. அண்ட் ஸ்ட்ராண்ட் இன்வேஷன் இல்லையா, இன்வேடிங் உள்ள நுழையிறது இல்லையா. ஸோ பிகாஸ் ஆஃப் ஸ்ட்ராண்ட் இன்வேஷன், சரியா, ஹாலிடே ஸ்ட்ரக்சர் ஹாலிடே ஜங்ஷன் இஸ் ஃபார்ம், ஹாலிடே ஜங்ஷன் இஸ் ஃபார்ம்ட், சரி. இதில் என்னெல்லாம் பார்க்கணும் நீங்கள் பார்க்கணுன்னா, ஒன் ஆஃப் தி சிஸ்டர் குரோமாட்டிட் இஸ் அப்சல்யூட்லி ஆஸ் சச் இன்டிகிரேட்டடாக இருக்குது, இதில் எதுவும் மாற்றங்களும் வரல. அதே மாதிரி அடுத்த குரோமோசோமில் இருக்கிற ஒன் ஆஃப் தி சிஸ்டர் குரோமா ஒன் ஆஃப் தி குரோமாட்டிட் இஸ் ஜஸ்ட் அப்சல்யூட்லி சேம், சரி. நடுவில் இருக்கிறது தான் வந்து
crossing over initiate agudhu seriya and the process of initiation we call them strand invasion and because of strand invasion holiday junction is formed seriya so okay so paapom next enna agudhuna seriya so nam paathona after agudhu illaya strand invasion agudhu illaya so the first part irukku illaya first part is absolutely same seriya absolutely same seriya so idu vandu nam duplex nu solluvom seriya dna duplex nu solluvom DNA duplex beta or homo duplex region homo and hetero ungalku already theriyum homo duplex region and the duplex word enna meaning na double stranded nu meaning okay double stranded nu meaning ரைட்டா அண்ட் ஹோமோ டியூக்ளஸ் சொல்லும்போது அந்தந்த செக்மெண்ட் அப்படியே அங்கேயே தான் இருக்கு இல்லையா இந்த செக்மெண்ட் எப்படி பேரண்டல் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது பேரண்டல் எப்படி இருந்துச்சோ அப்படியே இருந்துச்சு பேரண்டல் எப்படி இருக்கோ அப்படியே இருக்குது அண்ட் பேரண்டல் எப்படி இருக்கோ அப்படியே இருக்குது பட் இந்த பர்டிகுலர் பார்ட் இருக்கு இல்லையா திஸ் பார்ட் இந்த பார்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா தே ஆர் சேஞ்ச்டு சரியா கலர் வச்சு பாருங்களேன் சரியா ஸோ நடுவில் வந்து இந்த பேர் இருக்கு இல்லையா இந்த பேர் இந்த பர்டிகுலர் செக்மெண்ட் வந்துட்டு ஒன் ஆஃப் தி பார்ட் இஸ் ஃப்ரம் மெட்டர்னல் அண்ட் பெட்டர்னல் சரியா அகெயின் வந்து பெட்டர்னல் அண்ட் maternal yeah right so they are now hetero duplex region and the hetero duplex region solumbodhu inga base pairing nadandirukum nadandirukka sense seriya since they are just enna solvanga the dna is homologous thane homologous dna solumbodhu sequence same ah dhaan irukum but since this is allele so ingeyaachu konjam vandu mismatch nadandirukla so hetero duplex region la vandu one or two mismatches irukum seriya hetero duplex region la vandu there is one or two seriya mismatches in dna base pairing irukum mismatches in dna base pairing irukum right because inga pathinga idu vandu capital b illaya so dominant idu vandu recessive seriya adhe maari inge vandu the recessive the dominant so recessive and dominant we already know that edaachu or nucleotide vandu absence ah irukum adanal dhaan motha protein structure vandu different agudhu adanal phenotype e maarudhu seriya so in the particular region la vandu definitely vandu nucleotide different difference irukkradunala vandu base pairing exact ah irukadhu engayaachu or edathla mismatch irukum seriya okay so enna ezhudhirukanga paapoma the holiday junctions migrates seriya away from the original sites a process called branch migration seriya as a result of heteroduplex as a result heteroduplex region is formed yeah so solradhu enna sollirukanga na first vandha you know that branch branch invasion nadanduchu seriya invasion nadanduchu ulle vanduchu seriya or strand invasion nadanduchu strand invasion nadandukapra vandittu enga form aacho seriya for example vandha nam idhila diagram la paaka try pannalam so okay so ஓகே ஸோ ரெண்டு ஸ்டாண்ட்ஸ் இருக்குது இல்லையா ரெண்டு ஸ்டாண்ட்ஸ் இருக்குது அண்ட் அதே மாதிரி கலர் சேம் கலர் போட்டுருவோம் ஸோ அவர் ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்காக ஸோ ரெண்டு இருக்குது அதுக்கப்புறம் என்ன ஆச்சு இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் வந்து க்ராஸ் நடந்துச்சு ரைட்டா ஸோ அடுத்த அடுத்த செக்ஷனில் என்ன ஆச்சுன்னா அப்புறம் இது கிட்ட அண்ட் இந்த கிராசிங் இருக்கு இல்லையா கிராஜுவலாக மூவ் ஆகிக்கிட்டே போகுது இல்லையா ஃபஸ்ட் இங்கே இருந்தது அப்புறம் வந்து கொஞ்சம் தூரத்தில் போகும் ரைட்டா தென் அகெயின் கொஞ்சம் தூரத்தில் போகும் சரி ஆஸ் அ ரிசல்ட் என்ன ஆகும் சி ஆஸ் அ ரிசல்ட் என்ன ஆகும் இது மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கு இல்லையா சார் ஃபஸ்ட் வந்து இங்கே இருந்துச்சு வச்சுக்கோங்க இங்கே இருந்ததுன்னா அப்புறம் மூவ் ஆகிட்டு போயிட்டுருக்கு மூவ் ஆகிட்டு போயிட்டுருக்கு இல்லையா ஸோ இதில் ரெண்டு ப்ராசஸ் நடக்கும் சரியா ஒன்று என்ன ஆகும்னா டிஎன்ஏ மெல்ட்டிங் டிஎன்ஏ மெல்ட்டிங் சொல்லும்போது ஒரிஜினல் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா ஒன்று ஒரிஜினல் ரெண்டு ஸ்டாண்ட்ஸ் இருக்கு இல்லையா
இங்கே வச்சு பார்ப்போம். சரியா, ஒரிஜினல் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஒரிஜினல் ஸ்டாண்ட்க்கு நடுவில் வந்து ஒரு பாண்ட் இருக்கும் இல்லையா, ஏக்கு என்டிக்கு நடுவில் வந்து ஒரு பாண்ட் இருந்திருக்கும். சரி, என்ன பாண்டு, ஹைட்ரஜன் பாண்ட் இருந்திருக்கும். அதே ஜிஎன்சிக்கு நடுவிலையும் ஒரு ஹைட்ரஜன் பாண்ட் இருந்திருக்கும், ரைட்டா. சிமிலர்லி இங்கேயும் வந்து ஒரு டீக்கும் ஏக்கும் நடுவில் வந்து ஒரு ஹைட்ரஜன் பாண்ட் இருந்திருக்கும். சரியா, அண்ட் அதே மாதிரி ஜிக்கும் சிக்கும் நடுவில் வந்து ஒரு ஹைட்ரஜன் பாண்ட் இருந்திருக்கும், ரைட்டா. பட் ஆஸ் பிகாஸ் ஹாலிடே ஜங்ஷன் வந்துட்டு மூவ் ஆகிட்டு இருக்கு இல்லையா, மூவ் ஆகிறதுனால என்ன ஆகும்னா, இதுக்கு நடுவில் இருக்க பாண்ட்ஸ் இருக்கு இல்லையா, தே கெட்ஸ் ப்ரோக்கன். சரியா, பாண்ட் வந்து ப்ரோக் ஆகும். ப்ரோக் ஆகிறதுனால இது பிரியுது, பிரிஞ்சு வந்துட்டு இங்கே வந்து புதுசாக வந்து சேர ஆரம்பிக்குது இல்லையா, இங்கே வந்து புதுசாக சேருது இல்லையா, சேர ஆரம்பிக்குது. ஸோ டூ ப்ராசஸ் ஆர் ஹேப்பனிங், ஒன் வந்து டிஎன்ஏ மெல்ட்டிங். சரியா, ஒன்று வந்து டிஎன்ஏ மெல்ட் ஆகிட்டு இருக்கு. மெல்ட்டிங்னா என்னென்னா ஹைட்ரஜன் பாண்ட் பிரேக் ஆகுது. சரியா, ஸோ டிஎன்ஏ மெல்ட்டிங் ஆகுது, டிஎன்ஏ கெட்ஸ் மெல்டட், டிஎன்ஏ மெல்ட்டிங். அண்ட் செகண்ட் டிஎன்ஏ ஃபார்மிங். சரியா, ஆர் அகெயின் டிஎன்ஏ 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 பாண்ட் ஃபார்மேஷன் மறுபடியும். சரியா, எந்த பாண்ட், ஹெச் பாண்ட். சரியா, ஹெச் பாண்ட் ஃபார்மேஷன். இந்த ரெண்டு ப்ராசஸ் நடக்குது, அண்ட் ஆஸ் ரிசல்ட் ஆஃப் திஸ் டூ ப்ராசஸஸ் தெர் இஸ் அ பிரான்ச் மைக்ரேஷன் இல்லையா, அதனால பிரான்ச் மைக்ரேட் ஆகுது. ஸோ இது ஒரு பிரான்ச் ஃபார்ம் ஆகிச்சு வச்சுக்கோங்களேன், இந்த பிரான்ச் ஃபார்ம் ஆச்சு, அந்த பிரான்ச் மைக்ரேட் ஆகிட்டே போயிட்டே இருக்குது இல்லையா, அகேன் வந்து இங்கே வரும், தென் அகேன் இங்கே வரும். சரியா, அண்ட் கீப்ஸ் ஆன் கோயிங், அண்ட் பிகாஸ் ஆஃப் விச் மொத்தம் வந்து செக்மெண்ட் ஆஃப் டிஎன்ஏ வந்து கெட்டிங் இஸ் சேஞ்ச் இல்லையா, மாறிட்டே இருக்குது. ஸோ இது ஃபர்ஸ்ட் பார்ட் வந்துட்டு அப்படியே இருக்கும், தென் அதுக்கப்புறம் வர தி காம்ப்ளிமெண்ட்ரி ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக வந்து மாறிக்கிட்டே சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும். சரியா, தட் இஸ் வாட் வி அண்டர்ஸ்டாண்ட் ஹியர், ரைட்டா. ஓகே, ஸோ சி, ஸோ நவ் தெர் இஸ் எ ஜங்ஷன் இல்லையா. ஸோ இது வந்து கட் பண்ணணும், கட் பண்ணுறதுக்கு வந்து வி ஹாவ் டூ ஆப்ஷன்ஸ். சரியா, எய்தர் இட் கேன் பி கட் ஹாரிசான்ட்லி. சரி, ஒரு ஹாரிசான்டல் கட் க்ரியேட் பண்ணலாம், ஹாரிசான்டல், ஒரு வெர்டிக்கல் கட் க்ரியேட் பண்ணலாம். அண்ட் ஹாரிசனல் கட் அண்ட் வெர்டிக்கல் கட் உடைய அவுட்புட் வில் பி டோட்லி டிஃப்ரெண்ட். சரியா, வேறு வேறு அவுட்புட் வரும். லெட் சி ஹவ் இட் ஹேப்பன்ஸ், என்ன டிஃப்ரென்ஸ் வருது. ஓகே, ஸோ வெர்டிக்கல் கட் இருந்ததுன்னா, இஃப் வெர்டிக்கலி கட், சரியா, வெர்டிக்கல் கட் பண்ணி ரீகம்பைன் பண்ணுச்சுன்னா, யூ கேன் சி தட் இட்ஸ் அ ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் அண்ட் ரீகாம்பினன்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்ட். சரியா, ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் அண்ட் ரீகாம்பினன்ட் ப்ரொடியூஸ் ஆகும். அண்ட் இந்த பர்டிகுலர் செக்மெண்ட் இருக்கு இல்லையா, இது என்ன சொல்லுவோன்னா, ஸ்ப்ளைஸ் ரீகாம்பினன்ட் ப்ரொடக்ட்னு சொல்லுவோம். சரி, இதுக்கு பேர் வந்து ஸ்ப்ளைஸ் ரீகாம்பினன்ட் ப்ரொடக்ட், ரைட்டா. இதுக்கு பேர் ஸ்ப்ளைஸ் ரீகாம்பினன்ட் ப்ரொடக்ட். அண்ட் இதில் பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒன் ஆஃப் த ஸ்டாண்டில் வந்து, ஒன் ஆஃப் த ஸ்டாண்டில் வந்து ரெண்டு அலீல் அப்படியே இருக்குது, ரைட்டா. அண்ட் தென் வி ஹாவ் அ நியூ கமர், சரியா, ஒரு புதுசானு வந்திருக்கு, ரைட்டா. அடுத்த ஸ்டாண்டில் பார்த்தோம்னா வந்து ஒன் ஆஃப் த அலீல் இஸ் சேம் அண்ட் டூ நியூ அலீல்ஸ் ஆர் அ நியூ கமர் இல்லையா வந்திருக்கு, ரைட்டா. அதே மாதிரி சிமிலர்லி வந்துட்டு திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி குரோமோசோம், ரைட்டா. ஸோ வி சே லைக், லெட் சே தட் திஸ் வாஸ் ஒரிஜினலி வந்து மெட்டர்னலாக இருந்துச்சு, இது வந்து ஒரிஜினலி வந்து மெட்டர்னலாக இருந்தது, ரைட்டா. ஸோ இங்கே இங்கேயும் பார்த்தோன்னா வந்து இப்போ ரெண்டு வந்து ஒரிஜினலில் வந்து ரெண்டு வந்து ரெசிசிவ் அலீஸாக இருந்துச்சு, அண்ட் தென் வந்து வி காட் அ நியூ டாமினன்ட் அலீல். சரியா, அண்ட் அடுத்த ஸ்டாண்டை பார்த்தா ஒன்று வந்து ரெசிசிவ் அலீல் இருந்துச்சு, நவ் வி கெட் டூ டாமினன்ட் அலீல் இல்லையா. ஸோ திஸ் இஸ் ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் அண்ட் ரீகாம்பினன்ஸ் இருக்குது. சரி, ஹெட்ரோடிபிளெக்ஸும் ரீகாம்பினன்ஸும் இருக்குது, ரைட்டா. ஓகே, அண்ட் இஃப் யூ சி த நெக்ஸ்ட் ஒன், சரியா. ஸோ நெக்ஸ்ட் ஒன்னை பார்க்கும்போது நமக்கு ரெண்டு காப்பீஸ் கிடைக்கிது. சரியா, என்ன காப்பி கிடைக்கிதுன்னா, நோ ரீகாம்பினன்ஸ் இல்லையா. இந்த பார்த்தீங்கன்னா ரீகாம்பினன் அப்படியே கலரே பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ளூ கலர் அப்படி இல்லையா, நோ கட். சரியா, திஸ் நத்திங், ரைட்டா. இது எப்போ ஃபார்ம் ஆகுது, இஃப் த கட் இஸ் அலாங் தி ஹாரிசான்டல் இல்லையா. ஹாரிசான்டல் கட் இருந்துச்சுன்னா, இஃப் திஸ் அ ஹாரிசான்டல் தென் வி கெட் ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் வித் நோ ரீகாம்பினன்ட். அங்கே ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் வித் ரீகாம்பினன்ட் கிடச்சிது, இங்கே ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் வித்தவுட் எனி ரீகாம்பினன்ட். இல்லை, இது ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் ரீஜன் இல்லையா, திஸ் ரீஜன் இஸ் எ ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் ரீஜன். சரி, அதே மாதிரி இந்த ரீஜனும் ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் ரீஜன். ஸோ ஹெட்ரோ டியூப்ளெக்ஸ் இருக்குது, ரைட்டா. அதே மாதிரி நான் ரீகாம்பினன்ட் இருக்குது இல்லையா. ஸோ திஸ் இஸ் பேரண்டல் டைப் அண்ட் ரீகாம்பினன்ட், தென் அகெயின் ரீகாம்பினன்ட் அண்ட் பேரண்டல் டைப், ரைட்டா. ஸோ ரெண்டுமே கிடைக்கிது உங்களுக்கு இல்லையா. ஓகே, இங்கே பார்த்தோன்னா லெட்ஸ் கோ பேக் அண்ட் சி. ஸோ இங்கே பாருங்கள், நாலுமே வந்து ரீகாம்பினன்ட் தான். சரியா, ஸோ ரீகாம்பினன்ட் ரீகாம்பினன்ட்
recombinant and recombinant. There is no parental type. There is no parental type. அது அடுத்ததில் பார்க்கும்போது ரெண்டு வந்து பேரண்டல் டைப் அண்ட் ரெண்டு வந்து ரீகாம்பினன்ட் இருக்குது, ரைட்டா? அண்ட் இந்த ப்ராடக்ட் இருக்குது இல்லையா, இந்த ப்ராடக்ட்க்கு வந்து பேர் வந்து என்னென்னா பேட்ச் ரீகாம்பினன்ட் ப்ராடக்ட். இதுக்கு பேர் வந்து பேட்ச் ரீகாம்பினன்ட் ப்ராடக்ட். ஓகே, okay, so that was about recombination.